சரி, நம்ம வேதத்தை எடுத்துக்கொள்வோம். நான் வந்து பேக் டு த பேசிக்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதாவது அடிப்படையான நம்ம ஒரு அஸ்திவாரங்களை பற்றி நான் பேசிக்கொண்டு வருகிறேன். ஏன்னா நம்ம எவ்வளோ ஊழியங்களை செய்து எவ்வளோ காரியங்கள் செய்கிற பொழுது அடிப்படை சரியில்லாவிட்டால் என்ன செய்வோம், அந்த கட்டடம் ஆட்டம் கண்டுவிடும் என்று நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதனால் அடிப்படையான காரியங்களை பார்த்து கொண்டு வந்தோம். அதில் உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னென்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்னது, மனம் திரும்புகிறோம். இயேசு கிறிஸ்துவை நம்ம ஏற்றுக்கொண்டவுடன் மனம் திரும்புகிறோம். இரண்டாவதாக என்ன செய்கிறோம், ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்ததாக பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஆண்டவர் பரிசுத்தாவை நம்ம வழிநடத்தும் நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். அப்போ பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றவங்க எத்தனை பேர்? சரி, பெறாதவர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? அதான் முக்கியம். நீங்களாம் பெற்றிருக்கீங்களா பரிசுத்தாவின் அபிஷேகம்? பெறல. அப்படி சொன்னால் புரியாது. கைத்துக்கே காட்டுங்க, எத்தனை பேர் இருக்கீங்கன்னு. நீங்கள் பெறல. உங்களை நீங்களாம் பரிசுத்தாவின் விஷயத்துக்கு கூட்ட வைப்போம்னா அப்போ நீங்கள் வந்து கலந்து கொள்ளணும் இல்லையா? சரி, அப்போ வந்து நீங்கள் முக்கியமாக அந்த நாட்களில் நீங்கள் கலந்து கொள்கிற பொழுது கர்த்தர் உங்களோட பேசி உங்களுக்கு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கொடுப்பார். என்ன குறைவுகள் எல்லாம் மாற்றம் உருவாக்க பேசி அவர் வந்து உங்கள் உள்ளத்தில் நிரப்புவார். அடுத்ததாக நம்முடைய பிரிந்து வர வேண்டும். பிரிந்து எங்கே வர வேண்டும்? ஆலயத்திற்கு வர வேண்டும். மற்ற மக்களோடு வந்து இருக்கிற ரிலேஷன்ஷிப் ஃபெலோஷிப்லாம் கொஞ்சம் நம்ம குறைத்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்து கர்த்தருடைய வசனத்தில் வந்து உறுதியாக நாம் தரித்திருக்க வேண்டும். அடுத்ததாக ஒரு மனமாக மக்களோடு ஒரு மனதோடு கூட நம்ம இருக்க வேண்டும். ஒரு மனம் ரொம்ப முக்கியம். ஒரு மனமாக இருக்கிற இடத்துல கர்த்தர் என்ன செய்ய முடியும், காரியங்களை அற்புதங்கள் செய்ய முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜெபத்திலே தரித்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் கர்த்தருக்கு நாம் கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். அப்புறம் வந்து நம்மளுடைய ஒரு மனதை நாம் காத்து கொள்ள வேண்டும். தேவனை துதிக்க வேண்டும். அவரை சீசர்களாக இருக்க வேண்டும். கடைசியாக பரலோகத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்போ நரகத்தை அறிந்திருந்தால் தான் நம்ம என்ன செய்வோம், நாம் வந்து நரகத்துக்கு தப்பித்தது போல நம்முடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லோரும் நரகத்துக்கு தப்பிக்க வேண்டும் என்று நம்ம என்ன செய்வோம், ஆசைப்படுவோம், விரும்புவோம். அல்லேலூயா. சரி, இப்போ நான் இன்னைக்கு வந்து நான் என்ன இது சொல்ல போகிறேன்னா, ஜெபத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் எல்லாரும் வந்து ஜெப வாழ்க்கைக்குள்ளே வர வரைக்கும் காலையில் வந்து நான் வந்து எந்திரிச்சு நம்ம ஜெபிக்கிறோம், இந்த மாதிரி அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஜெபிக்கணும் என்று நீங்கள் எல்லாரும் சொல்கிற வரைக்கும் என்ன ஆகும், நம்ம வந்து அடிக்கடி ஆண்டவர் இதை பற்றியே தான் பேசிக்கொண்டிருப்பார். ஏன் ஜெபிக்க வேண்டும் என்று ஜெபத்தினுடைய இன்றையமையாமே ஆண்டவர் வந்து சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். எத்தனை பேர் காலையில் ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க? அல்லேலூயா, ஸ்தோத்திரம், கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்போ கர்த்தர் என்ன செய்ய முடியும், உங்களோட பேசுவார், உங்களை வழி நடத்துவார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சரி, இப்போ வந்து ஜெபத்தை பற்றி நான் சொல்லுகிற பொழுது ஒரு காரியத்தை சொல்ல வேண்டும். ஒரு மேல்நாட்டில் ஒரு இடத்துல ஒரு சண்டே ஸ்கூலில் வந்து டீச்சர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, சண்டே ஸ்கூல் டீச்சர். சரி, ஜெபம்னா என்ன, ப்ரேயர்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. நம்ம ஜெபத்துக்கு பல விதமாகவே நம்ம என்ன சொல்லுவோம், வந்து பதில் சொல்லுவோம். ஜெபம்னா என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? யாரும் சொல்லுங்க பாபம். அதுதான் வந்து அந்த பையனை சொன்னான். இப்போ என்ன சொன்னா, தேவனோடு பேசுவதான் வந்து ஜெபம். ஜெபம்னா தேவனோடு பேசுவது. அப்போ தேவனோடு பேசும் பொழுது அவர் என்ன செய்வார், ஒரு சம்பாஷணை வந்து ஒரு வழியாக இல்லாமல் அது வந்து 2 வழி சம்பாஷணையாக இருக்க வேண்டும். கான்வர்சேஷனாக இருக்கும். நம்மளே ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு ஸ்தோத்திரம் ஆமென்னு சொல்லிட்டு வந்துட்டோம்னா ஆண்டவர் நம்மளோட பேச முடியாது. அப்போ என்ன செய்வோம், நம்ம எல்லாத்தையும் கேட்டு கர்த்தரிடத்துல பொறுமையாக பரிசுத்த நிமிஷத்தில் பொறுமையாக ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் என்ன செய்வார், பதிலை கொடுப்பார். அல்லேலூயா. அதனால நம்ம கூட ஜெபிக்கும் பொழுது அப்படி நம்ம நேரத்தை இது பண்ணி ஜெபிக்கணும். ஸோ அப்போ வந்து ஜெபத்தினுடைய முக்கியம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஜெபிக்கிறோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனுடைய இதை பற்றி ஒரு சில அறிஞர்கள் சில வார்த்தை சொல்லியிருக்காங்க. அதில் வந்து லினோட் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெபிக்கிறவன் பாவம் செய்ய மாட்டான், பாவம் செய்கிறவன் ஜெபிக்க மாட்டான். இப்போ நம்ம வாழ்க்கையில் விழுந்து போகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும், நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ ஜெப வாழ்வை வச்சு அவங்க சொல்லிடுவாங்க, ஜெபிக்கிறாங்க, இவ்வளோ நேரம் ஜெபிக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம சொல்ல முடியும் அவங்க வந்து எப்படி வந்து அவங்க வாழ்க்கை வாழ்கிறாங்க. அல்லேலூயா. எனவே ஜெபிக்க வேண்டும். கொஞ்சம் சவுண்டு குறைச்சாங்க, கொஞ்சம் குறைங்க, அலறு. இப்போ ஜெபிக்க தெரிந்தவன் வந்து எப்படிப்பட்டவனா, ஜெயிக்க தெரிந்தவன். பொதுவான இடங்கள் ஏறெடுக்கப்படும் ஜெபங்கள் வந்து 2 பாயிண்ட் இருக்குது. இந்த 2வது வந்து C.H. ஸ்பர்ஜன் சொன்னார். அவர் சொன்னது வந்து 2 பாயிண்ட். முதல் என்னென்னா, ஒரு ஜெபிக்க தெரிஞ்சவன் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க தெரிந்தவன். எப்படி இந்த மாதிரி பிரச்சனை வருது, இதில் எப்படி நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும்னா என்ன வேணும், முதல்ல ஜெபிக்க வேண்டும். ஜெபிப்பதுனால தான் நம்ம வாழ்க்கையிலும் ஜெயம் உண்டாகிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயம் பெற வேண்டும் சொல்லி ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமது தனிப்பட்ட அதாவது பொது இடங்களை நீங்கள் ஜெபிக்கிறீங்க இல்லையா, நம்ம வர்றோம் ஆடிட்டரில் ஜெபிக்கிறோம், இதில் ஜெபிக்கிறோம், சர்ச்சில் ஜெபிக்கிறோம், அது போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இங்கே வந்து ஜெபிக்கிறோன்னா என்ன அர்த்தம், என்ன இருக்கணும், அது வந்து தனி ஜெபத்தினுடைய தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அப்போ நீங்கள் தனிப்பட்ட வீடுகளில் நீங்கள் வந்து ஜெபிக்கும் பொழுது, தனியாக நீங்கள் ஜெபிக்கிற பொழுது எப்படி இருக்குன்னா, நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ சபையிலையோ மொழியரவு ஜெபத்திலோ நீங்கள் ஜெபிக்கக்கூடியதாக இருக்கும். அல்லேலூயா. அப்போ வந்து தனிப்பட்ட இடத்துல வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா என்ன செய்ய முடியாது, அம்பலத்தில் ஆட முடியாதுன்னு சொல்லுவாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா இங்கே வர முடியாது. அது மாதிரி தான் ஜெபமும். நீங்கள் என்ன செய்யணும், வீட்டில் அடிக்கடி ஜெபித்து பார்க்கிறது. அடுத்த சில நாட்கள் நீங்கள் வந்து இப்போ இந்த ப்ரேயர் ரெக்வெஸ்ட் கொடுத்தா ஜெபிக்கணும், 10 நிமிடங்கள் உங்களுக்கு ஜெபிக்க தெரியணும். இப்போ என்ன சொன்னீங்க, வீட்டில் அடிக்கடி ஜெபித்து பழகினாலும் என்ன செய்ய முடியும், தனிப்பட்ட முறையில் ஜெபித்து பழகினால்தான் பொதுவான இடங்களில் ஜெபிக்க முடியும். அல்லேலூயா. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்தது என்னன்னா, எப்படி வந்து நம்ம சரீர வாழ்விற்கு ஆகாரமும் சுவாசமும் முக்கியமோ அது மாதிரி தான் நம்முடைய ஆத்மா வாழ்விற்கும் வேதமும் ஜெபமும் மிக மிக முக்கியம். அதுதான் நம்மளை வளர்க்கக்கூடியது என்று ஹோமர் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறார். பாருங்க, நம்முடைய ஆத்ம மனிதன் வளர்ச்சி அடைவதற்கு ஏன்னா சாப்பாடு, பிரியாணி, மட்டன், சிக்கன் அதெல்லாம் வந்து என்ன செய்ய முடியாது, ஆத்ம மனிதனை வளர்க்க முடியாது. அப்போ வேதத்தை நம்ம வாசிக்கிற பொழுது அதில் இருக்கிற கருத்துக்கள் தான் நம்முடைய ஆத்மாவுக்கு பலனாக இருக்கிறது. அல்லேலூயா. ஆத்மா எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்பொழுதுமே அது வந்து மேலான காரியங்களை சிந்திக்கும், பரலோகத்திற்கு அடுத்த காரியங்களை சிந்திக்கும். கர்த்தர் அந்த மாதிரி சிருஷ்டிச்சிருக்கிறார். எல்லாருமே என்ன செய்யணும், உலகத்துக்குரிய காரியங்களை தெரிந்து கொண்டு அதோட நம்ம அடைந்து போவோம். அப்படி இல்லாமல் நம் உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா எப்பொழுதும் எப்படி இருக்கும்னா, ஆண்டவரை நோக்கி பாருங்க. இவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் பாருங்க வந்து அந்த முனிவர்கள்லாம் என்ன செய்யறாங்க, தவ இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அநேகர் வந்து சன்னியாசம் போறாங்க, அநேகர் மலை ஏறுறாங்க, அது செய்யறாங்க, இது செய்யறாங்க, கங்கைக்கு போறாங்க. இதெல்லாம் எதுக்காக அவங்க அப்படிலாம் செய்யறாங்கன்னா, அவங்களை இன்னும் ஆத்மாவில் வந்து இன்னும் கடவுளை வந்து அவங்க வந்து தரிசிக்கல, இன்னும் கடவுளை அவங்க பார்க்கல, கடவுள் எப்படி இருப்பார், என்ன விரும்புறான்னு அவங்களுக்கு அறிய முடியல. அதுக்காக தான் இவங்க அதையும் செஞ்சு என்ன செய்யறாங்க, கடவுளை தேட விரும்புகிறார்கள். அல்லேலூயா. அப்போ அது உள்ளான யாரோட எந்த மனிதனாக இருந்தாலும் அவனுடைய உள்ளான மனிதன், உள்ளான ஆத்மா வந்து எதை நாடும், ஆத்மா ஆண்டவருக்குரிய காரியங்களை நாடும். அல்லேலூயா. எனவே அதுதான் அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். அதனால தான் ஆத்ம மனிதன் பலன் கொள்ள முடியும். எனவே நம்மளுக்கு வேதம் வாசிப்பும் ஜெபமும் நம்முடைய உள்ளான மனிதன் வளர்ச்சி அடைவதற்கு உதவுகிறது. அல்லேலூயா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஜெபம் உங்களை பரலோகத்திற்கு நடத்தி செல்லக்கூடியதாக இருக்கு. அல்லேலூயா. ஏன்னா எப்பொழுது ஆண்டவரோட பேசுறீங்க, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு, இந்த காரியம் நல்லது, இந்த காரியம் கெட்டது, இதை சரி பண்ணுங்கன்னு சொல்லி ஆண்டவர் உங்களோடு பேசுவார். எனவே அது உங்களை பரலோகத்திற்கு நடத்தி செல்லக்கூடிய, நித்திய வாழ்க்கைக்கு நடத்தி செல்லக்கூடியதாக இருக்கிறது. அல்லேலூயா. அதே மாதிரி தான் நம்ம பார்க்குறோம், வேதம் எப்படி இருக்குது, கால்களுக்கு தீபமாக இருக்குது. நம்முடைய கால்களுக்கு தீபம்னு என்ன அர்த்தம், நம்ம நடக்கிற பாதை சரியா எப்படிப்பட்ட பாதையில் நடக்கிறோம், எது நம்மளை சுட்டி காட்டும், வேதம் தான் நமக்கு சுட்டி காட்டும். எனவே இது ரெண்டும் வந்து நம்முடைய அடிப்படையான வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருக்கிறது. எனவே நீங்கள் எப்பொழுதும் அரை மணி நேரங்கள் வந்து காலையில் நீங்கள் ஜெபிக்க செலவழியுங்கள், அதே மாதிரி மாலையிலும் ஜெபிக்க செலவழியுங்கள். அல்லேலூயா. முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் இது வந்து ஒரு ரொட்டீனாக மாறிடும். எத்தனையோ பழக்க வழக்கங்களை நம்ம காலையில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா, இந்த காரியத்தை நம்ம செய்யவே இல்லை, இந்த காரியத்தை செய்யணும், இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம சில சமயம் சீக்கிரமாக நம்ம எந்திரிக்க முடியல, எந்திரிக்கணும், காலையில் எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிறோம், இது வந்து நம்மளுடைய உடம்புக்கு வந்து பலவீனத்தை கொண்டு வர செய்யணும். இப்படி சில காரியங்கள் வந்து நீங்கள் வந்து திட்டமிடுகிறது போல கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். சிலர் வந்து காலையில் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. அப்படின்னா நம்ம வந்து காலையில் கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. ஸோ இதெல்லாம் நம்ம திட்டமிடுறோம், சரி இது வரைக்கும் நம்ம சாப்பிடல, இனிமேல் கரெக்டாக சாப்பிடணும். ஒரு சிலர் அந்த மாதிரி செஞ்சு பண்ணிடும். அது மாதிரி தான் இதையும் காலையில் நம்ம ஜெபிக்க வேண்டும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஜெபிக்கிற பொழுது கர்த்தருடைய ஆலயக்குள்ளாக நம்ம வருகிறோம். ஆண்டவர் இந்த நாளில் நீங்கள் நடத்துங்க. நம்மளுடைய ஞானம் குறியது, நம்ம ஏதாவது தவறாக செய்துக்கிட்டு ஐயோ இப்படி செஞ்சுட்டேன் அப்படி செஞ்சுட்டேன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருப்போம். காலையில் ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சு ஜெபித்துட்டு நீங்கள் காரியங்களை செய்தீங்கன்னா எல்லா காரியத்திலும் ஒரு ஞானத்தோடு நீங்கள் செய்ய ஆண்டவர் உதவி செய்வார். எல்லாத்திலும் வெற்றியை கொடுப்பார். தடைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அகற்றுவார். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் வந்து ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். சரி, இப்போ நீங்கள் வந்து ஜெபிக்கிற நம்ம தந்தை பெர்னார்ட்ஸ் என்ன சொல்லியிருக்கிறான்னா, ப்ரேயர் ஹவுஸ் ஷால் பி அ பவர் ஹவுஸ். ப்ரேயர் ஹவுஸ் ஷால் பி அ ப்ரேயர் ஹவுஸ். நம்ம என்ன சொல்லுவோம், ஜெபம் அணுகுண்ட பார்க்கிறோம். என்னது, ஜெபத்தினுடைய வல்லமை வந்து அணுகுண்டை விட
வல்லமையானதுன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஏன் அணுகுண்டு கூட ஒரு குறிப்பிட்ட செயல்படுவதற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து நம்ம போடுறோம். இது ஜெபம் வந்து நம்ம எங்க இருந்தாலும் என்ன செய்ய முடியும், நம்ம ஜெபிக்க முடியும். அதுக்கு வந்து கர்த்தர் வந்து என்ன செய்யறது, பதிலை கேட்டு நமக்கு ஜெபத்தை கேட்டு பதில் அளிக்கிறார் இல்லையா? எத்தனை பேர் இந்த வாரத்துல ஜெபிச்சிருப்பீங்க, கர்த்தர் ஜெபத்தை கேட்டாலும் சொல்ல முடியுமா? உங்களுடைய ஜெபங்களுக்கு எத்தனை ஜெபம் கர்த்தர் கேட்டுருக்கா? ஹல்லேலூயா சொல்லுமா? ஹல்லேலூயா. என்னுடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் வந்து இந்த வாரத்தில் நிறைய ஜெபங்கள், எல்லா ஜெபத்தையும் கேட்டு கர்த்தர் அற்புதமாக பதில் அளித்தார். ஹல்லேலூயா. தேவன் நல்லவர். இது எப்படி அடிக்கடி நீங்க சொல்லுகிற பொழுது இன்னும் பதில் வராத ஜெபங்களுக்கும் பதில் கிடைக்கும். ஹல்லேலூயா. ஏன்னா நீங்க பாசிட்டிவா சொல்றீங்க. இப்போ உங்களுக்கு 10 ஜெபம் வேண்டுதல் கேட்டிருக்கீங்க, ஆண்டவர் அதில் ஒரு 7-8 கொடுத்துருக்குறாங்க, 3 தான் இருக்குது. அப்போ நீங்க வந்து ஆண்டவர் எனக்கு இந்த 7-8 இதுக்கு பதில் கொடுத்தா கர்த்தர் நல்லவர், என்னுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறார், ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறார் என்று நீங்கள் அடிக்கடி சொல்லுகிற பொழுது பதில் கிடைக்காத ஜெபங்களுக்கும் பதில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து அப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் அந்த விடை கிடைக்காத 2-3 ஜெபம் இருக்குல்ல, அதையும் யோசித்துக்கிட்டு நான் ஆண்டவர் எனக்கு நல்ல பதில் கொடுக்குறேன், நான் ஆண்டவர் இந்த காரியத்தை எனக்கு செய்யலை, ஆண்டவர் இந்த காரியத்தில் என்ன செய்வாங்க, புலம்பிட்டு இருப்பாங்க. அப்போ சொல்லும் பொழுது அந்த ஜெபத்தை கேட்கல, அன்றைய ஜெபத்தை கேட்கல நம்ம நெகட்டிவாக சொல்லும் பொழுது அதுபடி ஜெபத்தை கேட்காம ஆயிடும். அல்லேலூயா. எனவே நம்ம எப்பயுமே பாசிட்டிவான வார்த்தைகளை பேச வேண்டும். ஏனென்றால் நீதிமொழிகளை நம்ம என்ன வசிக்கிறோம், மரணமும் ஜீவனும் நம்முடைய நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது, மறந்து போகவே கூடாது. இப்போ தவறானத வார்த்தையை சொல்லிட்டு கூட ஆண்டவர் இயேசு நாமத்தில் அந்த வார்த்தையை கேன்சல் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு நல்ல வார்த்தையை நீங்கள் பேசுங்க. இல்லையா? சரி, அடுத்தது பாருங்க, நம்ம வந்து என்ன சொல்லி இப்போ வந்து நம்ம ஜெபத்தில் தரித்திருந்து ஜெபிக்கணும்னு சொன்னேன். இது ஏன் ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வேற நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வந்து வேற கண்ணோட்டத்தில் சில காரியங்களை இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. ஜெபிக்கணும், காலைல கர்த்தரோடு உருவாடணும் அப்படிலாம் சொல்லலை. இப்போ இன்னும் கொஞ்சம் டீப்பாக முதலாவது என்னன்னா 1 பேதுரு 5:8 எடுத்து வாசிங்க. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளாகிய பிசாசு அவன் கெச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று வகையிலே சுற்றி திரிகிறான். எல்லாரும் பைபிள் எடுத்துட்டீங்களா? வசனத்தை எடுத்துட்டீங்களா? 1 பேதுரு 5:8. ஓகே, நானும் எடுத்து வரேன். சரி, வாசிக்கலாமா? திருப்பி வாசிங்க. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளாகிய பிசாசானவன் கெச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று வகையிலே சுற்றி திரிகிறான். அப்போ நம்ம எதுக்காக ஜெபிக்க வேண்டும் என்றால், நம்ம விழித்திருக்க வேண்டும்னா சும்மா விழிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறது, விழித்திருக்க வேண்டும் என்றால் நம்ம ஜெபத்துல தரித்திருக்கு. ஜெபத்துல நம்ம என்ன செய்ய வேண்டும், விழித்திருக்கிறது சும்மா உட்கார்ந்து இருக்கிறது கிடையாது. ஜெபத்துல வந்து நம்ம வந்து அலர்ட்டா இருக்கணும். அலர்ட்னா என்ன காரியம் நம்ம நடக்க போது எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நாம் தெரிஞ்சிருக்க வேண்டும். ஜெபத்துல வந்து நம்ம வந்து வல்லமை உள்ளவர்களாக இருக்கணும். அடுத்த வசனத்தை வாசிப்போமா? 9. விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருது என்று அறிந்திருக்கிறீர்களே. அப்போ நீங்க என்ன செய்யணும், சாத்தானுக்கு நீங்க எதிர்த்து நிற்கணும், எப்பொழுதும் ஜெபம் செய்து விழித்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ வந்து உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை வராது. ஏன்னா நீங்க சாத்தானை முந்தைய கட்டிடுறீங்க. ஒரு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சு என்ன சொல்லுவீங்க, ஆண்டவரே இந்த பிரச்சனையை இயேசுவின் நாமத்துல கேன்சல் பண்றது, பிரச்சனை கொண்டு அந்தரசத்தின் வல்லமையை கட்டிறேன்னு சொல்லும் பொழுது பிசாசை விட நம்முடைய தேவனுடைய வல்லமை பெரிதா இல்லையா? பெரியது. அல்லேலூயா. அதனால என்ன செய்யணும், சாத்தானுடைய வல்லமைகள் கட்டப்படும், உங்கள் வாழ்க்கையில பிசாசுடைய கிரிகள் நிறைவேறாது. அல்லேலூயா. சரி, அடுத்ததாக நீங்க வந்து நீங்க பார்க்கிற பொழுது லூக்கா 18:3 எடுத்துக்கொள்ளுங்க. லூக்கா 18:3. அந்த பட்டணத்திலே ஒரு விதவையும் இருந்தால் அவள் அவனிடத்தில் போய் எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணினார். எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம். இங்க வந்து ஒரு விடோவை பார்க்கிறோம். அந்த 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 விடோ வந்து என்ன சொல்றாங்கன்னு எல்லாரும் கவனிங்க. சொல்லுங்க பிரதர். எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்தில் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணலாம். அடுத்து வெகு நாள் வரைக்கும் அவனுக்கு மனதில்லாதிருந்தது. பின்பு அவன் நான் தேவனுக்கு பயப்படாமலும் மனுஷரை மதியாமல் இருந்து இந்த விதவை என்னை எப்பொழுதும் தொந்தரவு செய்கிறபடியினால் இவள் அடிக்கடி வந்து என்னை
அலட்டாதபடிக்கு இவளுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான் என்றார். பாருங்க, இப்ப இதுல வந்து ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஒரு பட்டணத்துல ஒரு நியாயாதிபதி இருக்கிறார். அங்க வந்து என்ன செய்யறார், அந்த பெண் வந்து போய் விதவை போய் எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற காரியம். இப்ப நமக்கு எதிராளிக்கும் பிசாசு அந்தாசத்தின் வல்லமைகள் என்ன செய்ய முடியாது, நம்மளால தடுத்து நிறுத்த முடியுமா? முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், சொந்தமா இப்படிலாம் பிளான் பண்ண முடியாது. ஸோ இந்த பிரதர் இப்படி சொல்லியிருக்காங்க, நம்ம இந்த மாதிரி சொல்லணும், இவங்க சிஸ்டர் இப்படி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி செய்யணும் சொல்லி சொந்த விளத்துல முடியாது. அப்போ அந்த பெண் என்ன செய்தால், தனக்கும் தன்னுடைய எதிராளிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சொல்வதற்கு ஒரு நியாயாதிபதி இடத்துல வந்தார். அது ஒரு தடவை சொல்ல திரும்பவும் சொல்லிக்கிட்டே இருந்தா அப்போ திருப்பி வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நியாயாதிபதி செவி சாய்த்தார். அது மாதிரி நியாயாதிபதியாக நம்முடைய இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. எனவே உங்களுக்கு நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு நம்மளாலே தீர்வு காண முடியாது. அது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பத்தில் உங்களுக்கும் மற்றவர்களுக்குள்ள பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பத்தில் பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய வேலை செய்கிற இடத்துலையோ மற்றவர்களுக்குள்ள பிரச்சனையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய மூளை உடனே என்ன கணக்கு போட்டோம், நம்ம இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அப்படி இல்லாதபடிக்கு அது என்ன சொல்லணும், கர்த்தரிடத்திலே நம்ம தெரிவித்து நாம் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் கட்டாயமாக அந்த காரியத்திலே ஒரு நியாயம் உண்டாகும்படியாக செய்வார். ஹல்லேலூயா. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், நாம் எதிராளியை ஜெயிக்க நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவர் இடத்துல போராடுகிறோம், ஜெபிக்கிறோம். இவங்க திரும்பி போராடின மாதிரி தான் நம்ம திரும்பி அவங்க ஜெபிக்கிறோம். கர்த்தர் என்ன செய்கிறோம், அந்த கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்டு நமக்கு பதில் அளிப்பார். ஹல்லேலூயா. எனவே எப்பொழுதும் நீங்கள் எப்படி செய்ய வேண்டியது இருக்குது, ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா வெற்றிக்கு தடை கொண்டு வந்தால் சாத்தான் தான். அதனால என்ன செய்யணும், அதை வர கட்டி நீங்கள் வந்து ஜெபிக்கணும். அல்லேலூயா. இப்போ முக்கியமான ஒரு காரியம் ஜெபத்தில் அற்புதங்கள் கர்த்தர் ஏராளமாக செய்திருக்கிறேன். அதில் முக்கியமான ஒரு காரியத்தை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். 1953 வருடத்தில் ரஷ்யாவில் வந்து யூதர்கள் வாழ்ந்தார்கள். யூதர்கள் வந்து சிதறடிக்கப்பட்டு எல்லா நாடுகளிலும் இருந்தாங்க. அமெரிக்காவில் நிறைய இருந்தாங்க, எல்லா இடத்துலையும் இருந்தாங்க. எங்கே இருந்தாலும் சரி, அவங்க ரொம்ப ஞானம் உள்ளவர்களாகவும் நம்ம விஞ்ஞானத்தில் பல கருவிகள் கண்டுபிடிச்சது அவங்க தான். அவ்வளவு நாலேஜ் உள்ளவர்களாகவும் நோபல் பரிசு அதிகமாக பெற்றவர்களாகவும் அவங்க தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஞானவான்கள் பெரிய பணக்காரர்களாகவும் உலகத்திற்கு பெரிய பணக்காரர்களும் அவங்களா இருக்காங்க. இதை பற்றி இன்டர்நெட், யூடியூப்பு மற்ற பெரிய காரியங்கள் எல்லாமே வந்து கண்டுபிடிச்சது பார்த்தீங்கன்னா யாருன்னா யூதர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க மற்ற நாடுகளில் இருந்தாலும் கர்த்தர் அவங்களை வந்து நல்ல ஞானத்தோடு வழி நடத்துவார். ஆனால் அந்த காலத்தில் வந்து ரஷ்யாவில் வந்து நிறைய யூதர்கள் வாழ்ந்தாங்க. நான் எப்போ சொல்லணும், 1953 வருடத்தில். அப்போ வந்து ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அப்போ அந்த யூதர்களை வந்து ரொம்ப பகைவராக யார் நினச்சாங்கன்னா ஸ்டாலின் அப்படிங்கிறவர். இந்த ஸ்டாலின் வந்து அப்போ ரஷ்யாவை ஆண்டு கொண்டு வந்து நமக்கு எல்லாம் தெரியும், ஸ்டாலின் சொல்லிட்டு கம்யூனிஸ்டவாதி. அவர் என்ன செய்தார், யூதர்களை மிகவும் கொடுமைப்படுத்தினார், மிகவும் அவங்களெல்லாம் கொன்று குவிக்கிற ஒரு வேலையாக இருந்தது. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சதுனால பிரிட்டனில் இருக்கக்கூடிய டெரிக் பிரின்ஸ் அவர் கூட இருக்கிற அந்த டெரிக் பிரின்ஸ் என்ன செய்தார்னா, அவர் வந்து அவருடைய டீமாக சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஒரே ஒரு நாள் தான் உபவாசம் இருந்து இந்த யூதர்கள் அழியக்கூடாது ஆண்டவரே, இந்த யூதர்களை வந்து கொள்ளுற அந்த அந்தகார சக்தியின் வல்லமைகள் அழிக்கப்பட வேண்டும் என்று ஜெபித்தாங்களாம். அப்போ ஒன்றாவது ஜெபித்த பொழுது மாற்றம் உண்டானது. இந்த ஸ்டாலின் வந்து கொஞ்ச நாளுக்குள்ளேயே ஜெபிச்சு அவங்க கொஞ்ச நாளுக்குள்ளேயே வந்து 2 வாரங்கள் தான் அவங்க உயிரோடு நீடிக்க முடிஞ்சது. அந்த 2 வாரங்களே அவருடைய மூளையில் வந்து ரத்தம் உறைந்து விட்டது. மூளை ரத்தம் உறைஞ்சிருச்சுன்னா என்ன செய்ய முடியாது, செயல்பட முடியாது தானே. அந்த இடத்துல வந்து எல்லா மூளை நரம்பு, எல்லா உடம்புக்குள்ள போகிற நரம்புகள் எல்லாம் பாதிக்கப்படும். இப்போ எந்த இடத்துல மூளை வந்து ரத்தம் உறைஞ்சிருக்கோ அங்கே இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் செயலிழந்து போகும் இல்லையா. அப்போ அவருக்கு அந்த மாதிரி வந்து மூளையில் வந்து ரத்தம் முழுதாக உறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி உறைஞ்சிச்சோ பயங்கரமாக உறைஞ்சி போனதுனால அவரால் வந்து உயிர் வாழ முடியாமல் என்ன செய்வார், வந்து இறந்தாராம். இப்போ ஏன் அவங்க வந்து உபவாசம் இருந்து ஜெபித்ததுனால தான் பார்த்தீங்களா. அப்போ அந்த உபவாசத்தை ஜெபிக்கும் போது பிரிட்டனில் ஜெபித்த பொழுது ரஷ்யாவிலே என்ன செய்து அற்புதங்கள் நடந்தது. ஹல்லேலூயா. அப்போ அந்த யூதர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டாங்க. யூதர்களுக்கு என்ன அது ஒரு விடிவு காலமாக வந்தது. எனவே நம்ம வந்து சாத்தான் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது திட்டங்கள் வச்சுருப்பான். இவங்களை இப்படி வீழ்த்தணும், அவங்களை அப்படி வீழ்த்தணும், இந்த மாதிரி இருக்கிறாங்களா இவங்களை இந்த மாதிரி செய்யணும், அப்புறம் நினச்சி பல திட்டங்கள் வச்சுருப்போம். அந்த திட்டங்கள் எல்லாம் தவிடு பொடியாக வேண்டும் என்றால் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அந்தகார சக்தியின் வல்லமைகள் என்னுடைய குடும்பத்திற்கு விரோதமாக கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்திலே கட்டுகிறேன் என்று சொல்லி ஜெபிக்கும். இதை ஜெபிக்கலன்னா என்ன ஆகும், அது ஃப்ரீடமாக அதோட இஷ்டத்துக்கு இருக்கும். அப்போ நம்ம
நம்ம ஜெபிக்கிற பொழுது அந்த வல்லமைகள் கட்டப்படும், திட்டங்கள் எல்லாம் தவிடுபடியாவதை நீங்கள் காண்பீர்கள். ஹல்லேலூயா. விசுவாசமாக நீங்க ஜெபிங்க. அதனால ஜெபிக்கிறது ஏன் முக்கியம்னா, முதலாவதாக சத்துருவினுடைய எதிராளியை வீழ்த்த, சத்துருவினுடைய எல்லா சதி ஆலோசனைகளையும் முறியடிக்க, அவருடைய திட்டங்களை தவிடுபடியாக்க, இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கப்பட்ட திட்டங்களை மாத்திரம் நம்ம வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக நம்ம இதெல்லாம் செய்யணும். ஹல்லேலூயா. சரி, முதலாவது பாயிண்ட் தெரிஞ்சுக்கீங்களா? இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா, எழுப்புதல் கிடைக்க. ஹல்லேலூயா. நம்முடைய சபையிலே எழுப்புதல் உண்டாக, இந்தியாவிலே எழுப்புதல் உண்டாக, சிங்கப்பூர்ல எழுப்புதல் உண்டாக, நம்ம குடும்பத்துல கூட வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில மங்கி இருந்தாங்கன்னா அங்கேயும் ஒரு எழுப்புதல் உண்டாக என்ன செய்ய வேண்டும்னா ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப ஜெபிக்கிற பொழுது வந்து நிறைய அற்புதங்கள் எழுப்புதல் நடைபெறுது. இப்போ நம்முடைய சர்ச் பேர் என்னது? எழுப்புதல் தேவாலயம். இப்போ நம்ம நான் எழுப்புதல் அடைய வேண்டும், ரிவைவல் நம்முடைய சபையில் வர வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். அதனால தான் நம்ம என்ன செய்யறோம்? ஜெபத்தில் பல காரியங்கள் இருக்குது. முதல்ல வந்து நீங்கள் வந்து தனிப்பட்ட ஜெபம் வந்து நீங்கள் செய்யணும் நாங்கள் வலியுறுத்துறோம். ஏன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஜெபத்தை நீங்கள் ருசி பார்ப்பீங்க. பரவாயில்ல, நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பல காரியங்களுக்கு பதில் கொடுக்கிறார் என்று என்ன செய்வீங்க? நீங்களே சொந்தமாக என்ன செய்வீங்க? அறிந்து கொள்வீர்கள். அதற்கப்புறம் தான் நீங்கள் சபைக்காக சபையில் இருக்கிற அங்கத்திற்காக நீங்கள் ஜெபிக்கலாம். அப்போ அந்த சபையில் ஆத்துமாக்கள் அநேகமாக வருவார்கள். ஹல்லேலூயா. அதையும் மீறி வந்து சபை நம்முடைய நாட்டில் எழுப்புதல் அடைக்கும் நீங்கள் ஜெபிக்கலாம். அப்போ நம்முடைய சபையில எழுப்புதல் உண்டாகும். இப்படி நம்ம ஒவ்வொரு காரியங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெபத்தை ஒட்டி தான் இருக்குது. அதனால நம்முடைய சபையில எழுப்புதல் இல்லையா? ஆத்துமாக்கள் குறைவாக இருக்கிறாங்களா? அப்போ நீங்கள் நினைக்கணும், என்னுடைய அடுத்தவங்களை நினைக்காதீங்க. சிஸ்டர் ஜெபிக்கா, பாஸ்டர் ஜெபிக்கா நினைக்காதீங்க. பைபிளில் அப்படி போடவே இல்லை. உங்களுக்காக தான் ஜெபிக்கணும். ஒவ்வொருவருக்கும் கொடுத்த கடமை. ஆனால் அதை பற்றி நினைக்காம நீங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே முதல் ஜெபிக்க பழக வேண்டும். எல்லாரும் இல்லை நாங்கள் கரெக்டாக இனிமேல் ரெகுலராக ஜெபிக்கிறோம் சொன்னதுக்கப்புறம் டைம் கிடச்சி நீங்கள் வந்து என்ன செய்யலாம்? சபையில் ஜெபிக்கலாம். அங்கே வீட்டில் ஒன்று ஜெபிக்காமல் அங்கே ஒன்று ஜெபிக்காமல் சபை கூடி வரும்போது எல்லாரும் பார்க்கும்போது மட்டும் நீங்கள் ஜெபிக்கிறது கர்த்தருக்கு பிரியமே இல்லை. அநேக நேரங்கள் ஆண்டவர் சொல்கிறாரு, கதவை பூட்டி நீ பிதாவுக்கு மட்டும் என் ஜெபத்தை தெரியப்படுதுன்னு ஏன் சொல்கிறாரு? முதல்ல வந்து அதான் அந்தரங்கத்தில் வந்து நடனமாடி ப்ராக்டிஸ் பண்ணாது என்ன செய்ய முடியாது. அந்தரங்கத்தில் ஆடாதவன் அம்பலத்தில் ஆட முடியாது ஒரு பழமொழி இருக்கு. அப்படின்னு என்னன்னா, தனிமையில நம்ம ஆடி பழகலைன்னா இங்கே வந்து ஆட முடியாது. அது மாதிரி தனிமையில நீங்கள் ஜெபித்து பழகினாதான் இங்கே என்ன நீங்கள் சபையில் வந்து கூடி ஜெபினா நாங்கள் சொல்லவே வேண்டாம், நீங்களே நம்ம இந்த டயத்தை நம்ம வந்து ஜெபிக்கலாமான்னு சொல்லி நீங்களே ஆர்வம் அப்படிங்க. நாங்கள் எவ்வளோ தூரம் தான் இங்கே மீட்டிங் இருக்குது, செவ்வாய்க்கிழமை ப்ரேயர் இருக்குது, ப்ரேயர்னா 2-3 பேர் தான் வந்துட்டு இருக்கீங்க. ஏன் நீங்கள் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் ஜெபித்து பழகலை, நீங்கள் ஜெபத்தை வந்து ருசிக்கணும். சிலருக்கு வர முடியாமல் இருக்கும், அது வேற. நிறைய பேர் வந்து வேலை நல்லீங்களாம் வரவே முடியாது தெரியும். ஆனாலும் சொல்கிறேன், பொதுவாக ஆண்டவர் ஆவியானவர் சொல்கிற காரியங்கள் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் முதல்ல ஜெபிக்க பழக வேண்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்? நீங்கள் வந்து சபையில் ஜெபிக்க வரலாம். நம்ம ஒன்று கூடி நாமெல்லாம் ஜெபிக்கிற பொழுது கட்டாயமாக சபையில் எழுப்புதல் உண்டாகும், தேசத்திலே ஒரு எழுப்புதல் உண்டாகும். ஹல்லேலூயா. எனவே வந்து பாருங்க, திருச்சபையில் பாருங்க, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கலாமா? பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல. சரி, அதுக்கு முன்னாடி அது ஓகே, அது வந்தது. ஆமாம், கரெக்ட். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன செய்ய பார்க்கணும்? இன்னொரு காரியத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் நம்ம சில இயேசு ஆண்டவர் சொன்ன காரியங்கள் பார்க்கலாம். ஆண்டவர் சொன்னாரு, பரிசுத்த ஆண்டவர் வந்து சொல்றாரு. அப்போ முன்னாடி இவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஆண்டவரை கேட்குறாங்க, உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமேரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஆண்டவர் வந்து கடைசியில் போகும்பொழுது சில வார்த்தைகளை பேசினார். அதில் என்னன்னா, 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். அவர் பாடுபட்ட பின்பு 40 நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடன் பேசி அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். இப்போ 40 நாட்கள் இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்த பிறகு உடனே பரலோகத்துக்கு போல 40 நாட்கள் என்ன செய்தார்? இங்க இருந்து அந்த சீஷருக்கு பல காரியங்களை கற்றுக் கொடுத்தார். பரலோகம்னா என்ன, நம்ம தேவனுடைய ராஜ்யம்னா என்ன, நீங்க தேவனுடைய ராஜ்யத்திற்கு அடுத்தவங்களை நீங்க பார்க்கணும். நான் இந்த பூலோகத்திற்கு ராஜ்யத்தை கட்டுவதற்காக ராஜாவாக நான் வரல, பரலோகத்தில் இருக்கிற ராஜ்யத்தை கட்டுவதற்கு தான் நான் வந்தேன்னு சொல்லி ஆண்டவர் பல காரியங்கள் என்ன செய்தார்? சீஷர்கள் காண்பித்து சொல்லி முடிச்சோன்னே அப்போ வந்து அவங்களாம் கேட்குறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, அன்றையும் அவர்களுடன் கூடி வந்திருக்கும் பொழுது அவர்கள் நோக்கி சொல்கிறார், யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான்,
நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஞானஸ்நானம் பெற்றிருக்கீங்க தண்ணீரினாலே, இனிமேல் வந்து பரிசுத்த ஆவியினாலே இன்னொரு ஞானஸ்நானம் உங்களுக்கு இருக்கிறது. ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அங்க குடி வந்திருந்தவர் அவர் நோக்கி கேட்கிறாங்க, ஆண்டவரே நாங்கெல்லாம் கூடி ஜெபிக்க போறோம், இப்பதான் நீங்க வந்து ராஜ்யத்தை திருப்பி இஸ்ரவேலுக்கு கொடுப்பீங்களா? இஸ்ரவேல் ராஜ்யத்தை திரும்ப எங்களுக்கு கொடுப்பீங்களா? நாங்கெல்லாம் வந்து அரசாட்சியுமோன்னு அவங்க கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிற காலங்களையும் வேலைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததெல்லாம், அதை பற்றி தான் தருவாரு, அது இப்போ கிடையாது. அதனால பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதும் சமரியாவின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லுவோம். அப்போ என்ன சொல்றாரு? நீங்க வந்து என்ன செய்யணும்? காத்திருக்க வேண்டும். நீங்க காத்திருக்கிற பொழுது என்ன செய்யப்படும்? நீங்க வந்து காத்திருக்கிற பொழுது பரிசுத்த அபிஷேகம் வரும். அப்போ வந்து நீங்க என்ன செய்யணும்? கடைசி வரைக்கும் நீங்க சாட்சிகளா இருப்பீங்க ஆண்டவர் சொன்னார். அவர் 40வது நாள் என்ன செய்யறார்? உயிரோடு பரலோகத்துக்கு செல்கிறார். அப்போ பரலோகத்துக்கு 40வது நாள் செல்லப்பட்ட பிறகு 10 நாட்கள் என்ன தெரியுமா செஞ்சாங்க? அவங்க எங்கேயுமே போல. ஆண்டவர் சொன்னதை கேட்டு என்ன செஞ்சாங்க? அங்கேயே வந்து என்ன செய்தார்கள்? அங்க மேல் வீட்டு அறையில போய் அங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா காத்திருந்து ஜெபித்தார்கள் என்று பார்ப்போமா? அந்த வசனத்தை 13வது வசனம், 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டிலே ஏறினார்கள். பேதுருவும் யோவானும் பிலிப்பும் தோமாவும் பர்தலோமேயும் மத்தேயும் அல்பேயும் குமாரனாகிய யாக்கோபும் எண்ணப்பட்ட சீமோன் யாக்கோபின் சகோதரனாகிய யூதாவும் தங்கியிருந்தார்கள். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தார்கள். அப்ப என்ன செஞ்சாங்க? அங்க வந்து ஜெபத்திலும் வேண்டுதலும் தரித்திருந்தார்கள். அப்பொழுதுதான் பாத்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, வந்து அங்க கூடியிருந்தவங்க 120 பேர் அவங்க கூடியிருக்கும் பொழுது காத்திருந்து அவங்க ஜெபித்த பொழுது என்னாச்சு? அதுக்கடுத்து 2வது அதிகாரம் 1ஆவது வசனத்துல பார்க்கிறோம், பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உண்டானது. டாக் கொடுக்கிறார் பேதுரு. அப்புறம் ஒரு டாக் கொடுப்பாரு, ஒரு ப்ரீச் பண்ணுவார். அது அப்புறம் பார்ப்பீங்க. இப்படி சொல்லி அவங்களே எடிஃபை பண்றாரு, அவங்களே என்ன உற்சாகப்படுத்துறாரு. நம்மளாம் இங்கே கூட வந்திருக்கிறோம், ஜெபிக்கிறோம் பாருங்க. இயேசுவானவர் வந்து காட்டி கொடுக்கப்பட்டு இப்படிலாம் போனாருன்னு பல காரியங்களை வந்து அவங்களுக்கு இதை சொல்றாரு, வேத வசனத்தை சொல்லி காட்டின பிறகு அவங்க எல்லாம் அங்கேயே தெரிந்தது. 10 நாட்கள் ஜெபித்த பொழுது மறுநாள் என்ன செய்யப்பட்டது? பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். பேதுரு ஜெபித்த பொழுது அன்றே பேதுரு பிரசங்கம் பண்ணிய பொழுது 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அதற்கப்புறம் பிரசங்கித்த பொழுது 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அப்படி என்னாச்சு? திருச்சபை வளர்ந்தது. அப்போ எப்பொழுது அங்கே திருச்சபையில ஒரு எழுப்புதெல்லாம் உண்டானது? அவர்கள் ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது பரிசுத்த ஆவியின் அபிஷேகப்பட்டார்கள். அதுக்கப்புறம் திருச்சபை வளர்ந்ததை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. எனவே நம்முடைய திருச்சபை வளர வேண்டும் என்றால் நம்ம எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? ஜெபத்திலே தரித்திருந்து நாம் ஜெபிக்கிறவர்களாக மாற வேண்டும். அதனால தான் முதல்ல வீட்டில் நீங்கள் தரித்திருந்து நீங்கள் ஜெபிக்க பழகுங்கள். அப்புறம் சபையில் நம்ம ஜெபிக்க சொல்லிற பொழுது நீங்கள் வந்து ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். நம்ம ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பதில் அளிக்கிறது இல்லை. நம்ம எழுப்புதலுக்கு தடையாக இருக்கிற அந்தகார சக்தியின் வல்லமைகளை நம்முடைய ஜெபம் மட்டுப்படுத்துகிறது, கட்டுப்படுத்துகிறது, ஒன்றுமில்லாமல் செய்கிறது. அதான் நாம் ஜெபிக்கிற பொழுது எப்படி நிறைய பேர் நினைப்பாங்க, எதுக்கு நம்ம போய் ஜெபிச்சுட்டோம்? ஆண்டவருக்கு தெரியாதா? அவருக்கு எழுப்புதல் தரம் சொன்னா அவருக்கு தெரியாதா? இதுக்கு போய் நம்ம என்ன கூடி வந்து ஜெபிக்கிறோமா நினைக்காதீங்க. நீங்க ஜெபிக்கிற பொழுது ஒரு வல்லமை புறப்படுகிறது. அந்த வல்லமை சாத்தானுடைய திட்டங்களை தவிடு பொடியாக்குகிறது. இது எப்பொழுது நினைக்கிறோம்? யாராவது சொன்னாங்கன்னா நீங்க சொல்லணும். ஜெபிக்கும் பொழுது நமக்கு விரோதமாக, குடும்பத்திற்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளுடைய சக்திகளை வல்லமையிலே ஜெபம் அளிக்கிறது. அல்லேலூயா. சரி, அதனால என்ன செய்ய வேண்டும்? நாம் ஜெபிக்க வேண்டும். 2வது பாயிண்ட் சொன்னா, 3வது பாயிண்ட், நீங்கள் சோதனைக்குட்படாமல் இருக்க. இதை வாசிக்கலாமா? மத்தேயு 26:41. பாருங்க, நம்ம எப்பொழுதும் ஜெபிக்கிறவர்களாக இருந்தோம்னா, நான் சொல்லிக்கிறேன், ஜெபிக்கிறவர்களாக இருந்தோம்னா நம்ம சோதனைக்குட்படாமல் பரிசுத்தமாக வாழ முடியும். இல்லையா? பாருங்க, இது ஜெபிக்க வேண்டிய நேரத்துல ஜெபிக்காம தூங்கிட்டு இருந்த தாவீது என்ன செய்றாரு? ஜெபிக்காம அவர் காலையில் எழுந்து வேதம் வாசிக்கிறது ஜெபிக்கிற நேரத்துல செய்தார். காலையில் இருந்து என்ன செய்தாரு? அவர் மேல் மாடியிலிருந்து அவர் சும்மா அப்படி உலாவிட்டு இருக்கும் பொழுதுதான் சாத்தான் என்ன செய்தான்? சாத்தான் கொடுத்து அந்த வலையில அவர் சிக்கினான். அவர் ஜெபித்திருந்தா என்ன செய்திருப்பார்? அந்த சாத்தான் அவருக்கு எதிராக விரித்திருந்த வலையில அவர் சிக்காம இருந்திருக்கோம் இல்லையா? அப்போ நமக்கு விரோதமாக சாத்தானுடைய வலையில் விரிக்கப்பட்டதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா. சோதனைக்கு உட்படாதபடிக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான்,
மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நாம் சோதனைக்குட்படாமல் இருக்க வேண்டுமானால் ஜெபிக்க வேண்டும். திரும்பவுமாக சொல்லுவா, சோதனைக்குட்படாமல் இருக்க விழித்திருந்து. நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி. நீங்கள் யார் சொல்றாரு? நம்மளதான் சொல்றாரு. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்றாரு தெரியுமா? உங்க ஆவி உற்சாகம் உள்ளதா, ஆனால் மாமிசமோ பலவீனம் உள்ளது. அப்ப மாமிசமான நம்முடைய சரீரமானது பலவீனம் உள்ள ஒரு மனிதனாக இருக்கிறான். ஆவியினுடைய அந்த பலவீனமான மனிதனே எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் வெற்றி பெறுகிறான். அவனுடைய காரியங்களாம ஆவிக்குரிய மனிதன், உற்சாகமுள்ள மனிதன், பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிற மனிதன், கர்த்தருக்காக பல காரியங்களை செய்ய வேண்டும் என்று இருக்கிற ஆவிக்குரிய மனிதன் வளர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது என்ன செய்யணும்? ஆவி உற்சாகமுள்ள ஆவிதான்